ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு honeyveedu. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஹோம்மேட் பிஸ்கட் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹோம்மேட் பிஸ்கட் செய்கிறதுக்கு 1 கப் கோதுமை மாவு, 1/2 கப் கடலை மாவு, 3/4 கப் பவுடர் சுகர் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கடலை மாவு, பேசன் பவுடர், பவுடர் சுகர், இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நெய் வேண்டான்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதில் எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். ஒரு 1/2 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இந்த மாவை நல்லா ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக பிச்சு பார்த்தோன்னா உள்ளே வெள்ளை எதுவும் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டிக்கலாம். உருட்டும் போது அந்த பால்ஸில் எதுவும் கிராக்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இதை லைட்டாக அந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது எட்ஜஸில் கொஞ்சம் இந்த மாதிரி விரிசல் வரும். அதை இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஷேப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பவுலோட பேக் சைடு வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்ருக்கேன். அந்த எக்ஸ்ட்ராஸ்லாம் அப்படியே அழகாக வந்துடும் நமக்கு. பாருங்கள், இது எல்லாமே ஈவனாக ஒன்று போல் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது. நான் அதனால் இது மேலே சின்னதாக லைன்ஸ் போட்டுக்கிறேன். டூத் பிக் இருந்தால் நீங்கள் அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நைஃப் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம லைன் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லா அடி கனமாக உள்ள பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா ப்ரீஹீட் பண்ணிடணும். இப்போ நல்லா ப்ரீஹீட் ஆகிடுச்சு ஒரு 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நான் கீழே ஒரு பழைய ரிங்கு ஒன்று வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த பிளேட்டில் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சு இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. எனக்கு இது பேக் ஆகிறதுக்கு 30லேருந்து 35 மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள், நல்லா பேக் ஆகிடுச்சு.
நீங்கள் சூடாக இருக்கும்போது மேலே வந்து கொஞ்சம் மாவாக இருந்த மாதிரி தான் இருக்கும் லைட்டாக. கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா நல்லா கிறிஸ்பியாகிடும். நம்மளுடைய பிஸ்கட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.